ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சில்டெக் ஏர்கான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கேசட் ஏசி, ஜெட் பம்ப் சர்வீஸ் அண்ட் ஈகோ கிளீன் சர்வீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும்.